ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் ராம்ஸ் தீபம் எக்ஸாம் சொல்யூஷன்ஸ். ஸோ நண்பர்களே, நம்ம வெற்றிகரமாக வந்து பார்த்தீங்கன்னா 7வது 3வது பருவம் தான் பார்த்துட்ருக்கோம். அதுலேயே அண்டன்ற பாடம் தாங்க பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ நிறைய முக்கியமான பாடம் அப்படின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொறுமையாக பார்த்துட்ருக்கோம். அதுக்கு முன்னால் நம்ம ஒவ்வொரு வீடியோவில் 3 கொஸ்டின் கொடுத்துட்டு அதுக்கு நான் ஆன்சர் கேட்டுட்ருக்கோம் இல்லைங்களா? அது அப்போ அதே போல் லாஸ்ட் வீடியோவில் நம்ம ஒரு 3 கொஸ்டின் கொடுத்துருந்தாங்க. தமிழில் 1, சயின்ஸில் 1 அண்ட் ஜிகேயில் 1. இப்போ அதுக்கான ஆன்சர் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ தமிழில் நம்ம லாஸ்ட் வீடியோவில் கேட்டிருந்த கொஸ்டின் என்னென்னா, சிட்டுக்குருவிகள் தினம் என்னென்னு தான் கேட்டிருந்தோம். எதுன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 20 அப்படின்றது தான் வந்து சிட்டுக்குருவிகளின் தினம். ஓகேங்களா? என்னதுங்க? மார்ச் 20 அப்படின்றது சிட்டுக்குருவிகளோட தினம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு காடுகள் தினம் தெரியும், மார்ச் 21. நீர் தினம் தெரியும், மார்ச் 22. ஓகேங்களா? காசநோய் தினம் மார்ச் 24. ஸோ அப்படியே நீங்கள் ஆர்டராக ஞாபகம் வச்சிங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு சிட்டுக்குருவிக்கு 20 வயசு ஆயிடுச்சு. அதனால் அது பறக்க ஆரம்பிச்சிச்சுங்க. பறந்து காட்டுக்குள்ளே போகுது. காட்டுக்குள்ளே போய் அங்கே தண்ணி குடிக்குது. அந்த தண்ணி சரியில்லாதனால அடுத்து 24 மணி நேரத்தில் அதுக்கு காசநோய் வந்துச்சுன்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? மறக்காது பாருங்கள். அப்போ 20 வயசு ஆயிடுச்சு சிட்டுக்குருவிக்கு. அப்போ சிட்டுக்குருவிக்கு மார்ச் 20, 21 காட்டுக்குள்ளே போயிடுச்சு, 22 நீர் குடிச்சிச்சு. அதனால் அடுத்த 24 மணி நேரத்தில் காசநோய் வந்துச்சு. அப்போ மார்ச் 24 காசநோய் தினம். ஓகேங்களா? ஸோ கிளியர். அடுத்து நம்ம பார்க்க போகிறது சயின்ஸுங்க. சயின்ஸில் நம்ம கேட்கப்பட்டிருந்த கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பேரண்டத்தின் அமைப்பு விரிவடைவதற்கான ஆதாரத்தை வெளியிட்டவர். அதை பேரண்டத்தோட அந்த அமைப்பு வந்து விரிவடைஞ்சினே இருக்குது அப்படின்ற ஆதாரத்தை வெளியிட்டவர் யாருன்னா எட்வின் ஹேப்பில் அப்படின்றவர் தான் வந்து என்ன பண்ணுறாரு, இந்த பேரண்டத்தை பற்றி அந்த கொள்கையை வந்து அவர் விரிவடைஞ்சினக்குது அப்படின்றத சொல்கிறார். எட்வின் ஹேப்பில் அப்படின்றவர் தான் வந்து சொல்கிறார். ஓகேங்களா? எட்வின் ஹேப்பில். அடுத்து ஜிகேல நம்ம கேட்டிருந்த கொஸ்டின் என்னன்னா, டைட்டன் அப்படின்ற துணைக்கோள் எங்கே காணப்படுதுன்னு கேட்டிருந்தோம். எங்கன்னா சனிக்கோளில் தாங்க காணப்படுது. ஓகேங்களா? டைட்டன் அப்படின்றது வந்து சனிக்கோள். இது சேட்டன், அதாவது ரோமானியத்தோட வேளாண்மை கடவுளோட பெயரால் தான் அழைக்கப்படுது. சேட்டன் அப்படின்றது சனிக்கோள். இது வந்து பார்த்தீங்கன்னா 62 துணைக்கோள்களை வந்து கொண்டுள்ளது. இதில் இருக்கிற மிகப்பெரிய துணைக்கோள் தான் வந்து டைட்டன். எப்படி வந்து நம்ம கானிமேடு அப்படின்னு நம்ம பார்த்தோமோ, கானிமேடு எதில் இருக்கிற மிகப்பெரிய துணைக்கோள்னு பார்த்தோம், ஞாபகம் இருக்குங்களா? ஸோ வேளாண்மையில் இருக்கிற மிகப்பெரிய துணைக்கோள் கானிமேடுன்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ அதே போலே வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற மிகப்பெரிய துணைக்கோள் எதுனா டைட்டன். ஓகேங்களா? எதுங்க? ஸோ சனியில் இருக்கிற மிகப்பெரிய துணைக்கோள் வந்து பார்த்தீங்கன்னா டைட்டன் அப்படின்றது தான் வந்து மிகப்பெரிய துணைக்கோள். இது 2வது பெரிய கோளுங்க. வியாழனுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இதுதான் 2வது பெரிய கோள். இது வந்து நீரை விட அடர்த்தி குறைவானது சனி, அதனால் தண்ணியில் போட்டால் மிதக்கும். ஓகேங்களா? அடுத்து இதில் வந்து பார்த்தோன்னா மொத்தம் 62 துணைக்கோள்கள் வந்து காணப்படுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். சரிங்களா? சரிங்க. அடுத்து வந்து பார்த்தோன்னா இது வந்து நீரை விட அடர்த்தி குறைவானது. ஓகேங்களா? ஸோ ரோமானியா வேளாண்மை கடலோட பேர் தான் அதுக்கு வச்சுருக்காங்க. ஓகே, குட். நம்ம அடுத்து இதனோட தொடர்ச்சியை நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம ஒரு 3 கொஸ்டின் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு புதுசாக வருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? சரி கைஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம லாஸ்ட்டாக மேலே வரணும் பார்த்துருந்தோம். இப்போ அதனோட தொடர்ச்சியாக நம்ம பார்க்க போகிறது விண்மீன் திரள்கள் தாங்க பார்க்க போகிறோம். ஓகேங்களா? பார்க்கலாம் பாருங்கள். ஈர்ப்பு விசையால் சேர்க்கப்பட்ட விண்மீன்கள் அல்லது விண்மீன் குழுக்கள் மற்றும் விண்வெளி பொருட்களின் ஒரு பெரிய தொகுப்பே விண்மீன் திரள் ஆகும். இது பிரபஞ்சத்தில் கோடிக்கணக்கான விண்மீன் திரள்கள் உள்ளன. ஓகேங்களா? ஈர்ப்பு விசையால் முக்கியமான வேறுங்க நம்ம பார்த்தோம்ல, அந்த பெருவெடிப்பு கொள்கை நடக்குது. பெருவெடிப்பு கொள்கை நடந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுதுன்னா, எல்லா பொருட்களையும் தன்னை நோக்கி இழுக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம். அப்படி இழுத்ததுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தோன்னா இந்த விண்மீன்கள், அங்கே இருக்கிற தூசு, மாசுக்கள், அப்புறம் விண்வெளி பொருட்கள் எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து என்ன பண்ணுதுங்க, ஒரு கூட்டமாக உருவாகுது. அதுதான் என்னடான்னு பார்க்குறேன்னா, அந்த வாயு மேகங்கள், கோடிக்கணக்கான தூசுக்கள், சூரிய மண்டலம், இந்தமாதிரி எல்லாமே மொத்தமாக சேர்ந்தா வந்து ஒரு இதுவாக மாறுது. அதுதான் நம்ம என்ன சொல்கிறோம், விண்மீன் திரள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ ஈர்ப்பு விசையால் வந்து உருவாக்கப்பட்டது. பெரும்பாலான விண்மீன் திரள்களின் விட்டம் 1000 முதல் 10,000 விண்ணியல் ஆரம் வரை உள்ளன. பாருங்கள் எவ்வளோவாம், பெரும்பாலான விண்மீன் திரளோட விட்டமே 1000 முதல் 10,000 விண்ணியல் ஆரங்கள். ஸோ அந்த அளவுக்கு விண்ணியல் ஆரங்கள், அதாவது நம்ம விண்ணியல் ஆரம்னா என்னன்னு பார்த்தோம். ஓகேங்களா? சூரிய மண்டலத்திலிருந்து வெளியே இருக்கிற பொருட்களை அளக்கிறத நம்ம விண்ணியல் ஆரம் பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆரப்பகுதியில் ஏற்படுத்தக்கூடிய அந்த கோணம் அப்படின்றத வந்து நம்ம பார்த்தோம். ஸோ அப்படி பார்க்குறப்ப வந்து பார்த்தோன்னா இது எவ்வளோவாம், சில விட்டம் வந்து 1000 முதல் 10,000 விண்ணியல் ஆரம் வரை காணப்படுதான். அந்த அளவுக்கு வந்து பார்த்தா மிகப்பெரிய விண்மீன் திரள்கள்லாம் காணப்படுது. நமக்கு ஒரு வட்டாரத்தில் பல்வேறு வகையான வீடுகள் உள்ளது போல விண்மீன் குழுக்களும் பல்வேறு வகையில் உள்ளன. ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம குறிப்பிட்ட இடங்கள் பார்த்தா வீடுகள் வந்து பல்வேறு வகையான வீடுகள் இருக்குது நம்ம கிராமத்தெல்லாம் பார்த்தா. அப்போ அதே போல் இந்த பிரபஞ்சத்திலையும் பார்த்தாலும் வந்து பார்த்தா விண்மீன் திரள்கள் வந்து பார்த்தோன்னா நிறைய விண்மீன் திரள்கள் வந்து காணப்படுது. விண்மீன் திரள்களின் வகைகள் பாருங்கள். இந்த விண்மீன் திரள்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அதனோட வடிவத்தை பொறுத்து வந்து வகைப்படுத்துகிறாங்க.
ஸோ ஃபஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா சுழல் திரள் வடிவம், அதாவது சுருள் வடிவம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து செகண்ட் ஒன் நீள்வட்ட வடிவம். மூன்றாவது ஒன்று பார்த்தீங்கன்னா தட்டை சுழல் மற்றும் ஒழுங்கற்ற வடிவம். ஓகேங்களா, தட்டை சுழல் மற்றும் ஒழுங்கற்ற வடிவம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, இதை வந்து பிரிக்கிறாங்க. சரிங்களா, சரி நம்ம இதை வந்து பார்க்கலாம். இப்போ ஒன்றுனா ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சுருள் விண்மீன் திரள். ஓகேங்களா, சுருள் விண்மீன் திரள் என்பவை நட்சத்திரங்கள், வாயு மற்றும் தூசி ஆகியவற்றை கொண்ட தட்டையான சுழலும் வட்டு ஆகும். ஓகேங்களா, அப்போ பாருங்கள், அதனால தான் அதுக்கு என்னென்னு பேர் வச்சுருக்காங்க, சுருள் விண்மீன் வச்சுக்கிறாங்க. அது தட்டு போல் என்ன ஆகினே இருக்குதான், அப்படியே ஒரு சுருள்ற அமைப்பு போல் இது காணப்படுமா, அதனால தான் அதுக்கு என்னென்னு பேர் வச்சுருக்காங்க, ஸோ சுருள் விண்மீன் அப்படின்னு வச்சுருக்காங்க. இதன் மத்தியில் நட்சத்திர செறிவு காணப்படும். இவை பெரும்பாலும் விண்மீன்களின் மிகவும் மங்கலான ஒளிவட்டத்தால் சூழப்பட்டுள்ளன. நடுவிலிருந்து முனை வரை சுருண்ட சக்கரம் போன்ற அமைப்பை கொண்டுள்ளதால் இவை சுருள் விண்மீன் திரள் என பெயரிடப்பட்டுள்ளன. ஓகேங்களா, பாருங்க. ஸோ நடுவிலிருந்து வெளியே வர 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 ஒரு சங்கு சக்கரம் சுழல்ற போல ஒரு அமைப்பில் இருக்கும். ஆனால் தான் அதை என்னன்னு சொல்றாங்க, சுருள் விண்மீன் திரள் அப்படின்னு சொல்றாங்க. சுருள் கரங்கள் புதிய நட்சத்திர கூட்டங்கள் ஆகும். ஓகேங்களா, இதுதாங்க முக்கியமான பாயிண்ட்டு. ஸோ இதை நல்லா நோட் பண்ணிங்க. ஓகேங்களா, சப்போஸ் இந்த சுருள் விண்மீன் திறன்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக உருவாகிற அந்த நட்சத்திர கூட்டங்கள் எல்லாமே என்ன பண்ணுதுங்க, இந்த சுருள் விண்மீன் திரளாக தான் வந்து மாறுது. மேலும் அவை புதிய சூடான பல நட்சத்திரங்களின் தொகுப்பாகையால் சுற்றுப்புறத்தை விட ஒளி மிகுந்து காணப்படுகின்றன. ஓகேங்களா, ஸோ இது புதிய நட்சத்திரன்றதுனால ரொம்ப சூடாகவும் இருக்கும், அதே அதனால தான் ஆகுதான் ரொம்ப அது இப்போ ஒளியாக வந்து நம்மளுக்கு பவராக வந்து தெரியக்கூடியதாக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பாருங்கள், நம்ம சொன்னோம் இல்லைங்களா, ஸோ நடுமை தான் வந்து நட்சத்திர கூட்டம் அதிகமாக இருக்கும். ஸோ ஒரு சுழல்ற ஒரு தட்டுப்போலே ஒரு அமைப்பாக இருக்கிறதுனால தான் வந்து இது நம்ம சுருள் விண்மீன் அப்படின்னு நம்ம வந்து நட்சத்திர கூட்டம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா, ஸோ இதில் நம்ம வந்து பார்த்தோன்னா புதிய நட்சத்திரங்கள் தான் வந்து இதில் வந்து இருக்கும். அந்த புதிய நட்சத்திரங்கள் சூடாக இருக்கிறதுனால அதனோட ஒளி என்னவாக இருக்கும், ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அடுத்து இதனோட ரெண்டாவது வகையான நீள்வட்ட விண்மீன் திரள். நீள்வட்ட விண்மீன் திரள் என்பது ஏறத்தாழ நீள்வட்ட வடிவம் மற்றும் ஒரு மென்மையான உருவமுடைய ஒரு வகை விண்மீன் திரள் ஆகும். ஓகேங்களா, ஸோ நீள்வட்ட விண்மீன் திரள்னா ஏறத்தாழ எப்படி இருக்குமா, ஒரு நீள்வட்ட வடிவத்தில் இருக்கும். ஓகேங்களா, ஒரு நீள்வட்ட வடிவத்தில் அப்படின்னா ஒரு மென்மையான உருவமுடைய ஒரு வகையான விண்மீன் திரள் தான் வந்து இது. சுழல் விண்மீன் திரள்கள் போல் அல்லாமல் நீள்வட்ட விண்மீன் திரள்கள் 3 பரிமாணங்களை கொண்ட கட்டமைப்பற்ற மையத்தில் சீரற்ற சுற்றுப்பாதையில் உள்ள விண்மீன்களை கொண்டுள்ளன. ஓகேங்களா, நம்ம என்ன பார்த்தோம், சுருள் விண்மீன் திரள்கள் வந்து பார்த்தோன்னா சென்ட்ரலில் வந்து நட்சத்திரங்கள் இருக்கும், அப்படியே சுழண்டு இருக்குன்னு பார்த்தோம். ஆனால் அது இல்லாமல் இது என்ன பண்ணுதான், 3 பரிமாணங்களை கொண்டதாக வந்து காணப்படுதான். எதுங்க, இந்த நீள்வட்ட விண்மீன் திரள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று கட்டமைப்பற்ற மையத்தில் சீரற்ற சுற்றுப்பாதையில் உள்ள விண்மீன்களை கொண்டுள்ளன. ஓகேங்களா, ஸோ கட்டமைப்பற்று இருக்குமா, மையத்தில் வந்து ஒரு சீரற்ற விண்மீன்கள் காணப்படுமா. இவை சுழல் விண்மீன் திரள்களில் காணப்படுவதை கூட அதிக வயதுடைய விண்மீன்களை உள்ளடக்கியதாகும். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு, இதை நோட் பண்ணிங்க. ஓகேங்களா, ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஸோ அங்கே என்ன பார்த்தோம், புதியதாக உருவாகக்கூடிய நட்சத்திரங்கள் எல்லாமே என்ன பண்ணுதுங்க, அந்த சுருள் விண்மீன் திரளில் வருதுன்னு பார்த்தோம். இங்கே அதே போல் வந்து பார்த்தோன்னா இந்த நீள்வட்ட விண்மீன் திரளில் வந்து என்ன ஆகுதுன்னா, இந்த அதிக வயதுடைய நட்சத்திரங்கள், அதாவது நீண்ட வயதுடைய நட்சத்திரங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நீள்வடிவ அந்த விண்மீன் திரளில் வந்து பார்த்தீங்கன்னா சேருதுங்க. அதிக எண்ணிக்கையிலான கோல் கொத்துகளால் நீள்வட்ட விண்மீன்கள் சூழப்பட்டுள்ளன. ஓகேங்களா, அப்போ பாருங்கள், அதிக எண்ணிக்கையிலான கோல் அந்த கொத்துக்களால் அப்படியே நட்சத்திரங்கள் வந்து கொத்து கொத்தாக வந்து சேரதுனால தான் இந்த நீள்வட்ட விண்மீன் திரள் வந்து உருவாகிருக்கு. இதை பாருங்கள், ஸோ பார்க்கறது எப்படி தெரியுது, இந்த நீள்வட்டமாக தெரியுது பாருங்கள் அழகாக. ஓகேங்களா, ஸோ இது எல்லாமே வந்து அந்த விண்மீன்களோட மொத்தமான அந்த திரள் தான். ஓகேங்களா, இதுதான் நம்ம நீள்வட்ட விண்மீன் திரள். இது 3 பரிமாணங்களை கொண்டதுன்னு பார்த்தோம். அதிக வயதுடைய விண்மீன்கள்லாம் வந்து இங்கே காணப்படுது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒழுங்கற்ற விண்மீன் திரள்கள். அதாவது ஒழுங்கற்றனா ஒரு வடிவமே இல்லாமல் கசமசான இருக்க போகிறது. சுழல் மற்றும் நீள்வட்ட விண்மீன் திரள்களை போன்ற ஒழுங்கான வேறுபட்ட அமைப்பினை ஒழுங்கற்ற விண்மீன் திரள்கள் பெற்றிருப்பதில்லை. ஓகேங்களா, பார்வைக்கு ஒழுங்கற்றதாகவும் மையப்பகுதி தடித்தோ அல்லது சுருண்டோ காணப்படுவது இல்லை. ஓகேங்களா, ஸோ அதுமாதிரி தடித்த சுருண்டோலாம் அது காணப்படாது. இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட விண்மீன் திரள்களில் 4 பங்கு இந்த வகையாகவே காணப்படுகின்றன. ஓகேங்களா, ஸோ இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட அந்த விண்மீன் திரள்களில் 4 பங்கு 4 விண்மீன் திரள் கண்டுபிடிச்சா அதில் ஒரு விண்மீன் திரள் என்னவாக தான் இருக்குதான், கண்டிப்பாக இந்த ஒழுங்கற்ற வடிவம் கொண்ட விண்மீன் திரளாக தான் வந்து காணப்படுது. சில ஒழுங்கற்ற விண்மீன் திரள்கள் ஒரு காலத்தில் சுழல் அல்லது நீள்வட்ட விண்மீன் திரள்களாக இருந்ததாகவும் ஆனால் ஒரு சீரற்ற வெளிப்புற ஈர்ப்பு சக்தியால் அவை உருமாற்றப்பட்டிருக்கும் எனவும் வானியல் நிபுணர்கள் கூறுகின்றனர். ஓகேங்களா, ஸோ இது ஒரு முன்னொரு காலத்தில் என்ன பண்ணியிருக்கோம், ஸோ இதுவும் வந்து பார்த்தா ஒரு சுருள் வடிவமாகவோ ஒரு நீள்வட்ட வடிவமாகவோ தான் இருந்திருக்கு. ஆனால் இது வெளிப்புறமாக அந்த ஒரு ஈர்ப்பு சக்தி இழுத்ததால் இதனோட நட்சத்திரங்கள் தான் இருக்குங்க அங்கங்கே கலைய ஆரம்பிச்சுது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஒழுங்கற்ற வடிவம் கொண்டதாக வந்து இது மாறி இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒழுங்கற்ற விண்மீன் திரள்கள் ஏராளமான வாயு மற்றும் தூசு ஆகியவற்றை கொண்டுள்ளன. ஓகேங்களா, ஸோ அந்த ஒழுங்கற்ற விண்மீன் திரளை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்குமா, ஸோ நிறைய ஒரு வாயுக்களும் தூசுக்களும் தான் வந்து இதில் நிறைய வந்து அடங்கி காணப்படும்.
அடுத்து கோடிட்ட சுருள் விண்மீன் திரள். ஓகே, என்னதுங்க கோடிட்ட சுருள் விண்மீன் திரள். இங்கே பாருங்கள், சென்டரில் ஒரு கோடு போல் வந்துட்டுருக்கும். அதனால் தான் கோடிட்ட சுருள் விண்மீன் திரள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு கோடிட்ட சுருள் விண்மீன் திரள் என்பது விண்மீன்களாலான குறுக்கு கோடு கொண்ட ஒரு சுருள் விண்மீன் திரள் ஆகும். ஓகே, நான் சொன்னேன் இல்லையா? ஸோ விண்மீன்களாலான என்ன இருக்கும், ஒரு குறுக்க ஒரு கோடு வந்திருக்கும். அந்த விண்மீன் திரள் தான் நம்ம கோடிட்ட சுருள் விண்மீன் திரள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அனைத்து சுருள் விண்மீன் திரள்களிலும் 3இல் 2 அல்லது 3இல் 1 என்னும் அளவில் குறுக்கு கோடுகள் காணப்படும். நீங்கள் எல்லா சுருள் விண்மீன் திரளையும் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் 3இல் 2 இல்லைனா 3இல் 1. ஓகேங்களா? இப்போ 3 சுருள் எடுத்து பார்க்குறேன்னா அதில் 1த்தில் குறுக்க கோடு இருக்குமா, அப்படின்னா 2த்தில் கூட குறுக்க கோடு காணப்படுமா. ஓகேங்களா? முதல்ல நம்ம சுருள் விண்மீன் திரள்லாம் என்னன்னு பார்த்துட்டோம். அப்படி பார்க்குறப்போ அதில் 3இல் 1 இல்லை 3இல் 2க்கு தான் இருக்குமா, குறுக்க கோடு இருக்கும். அதை தான் கோடிட்ட சுருள் விண்மீன் திரள்னு சொல்லிட்டு நம்ம தனியாக சொல்கிறோம். நமது சூரிய மண்டலம் அமைந்திருக்கும் பால்வெளி திரளமானது கோடிட்ட சுருள் விண்மீன் திரள் என வகைப்படுத்தப்பட்டுள்ளது. இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஸோ இதையும் நோட் பண்ணிங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம இருக்கிற அந்த சூரிய மண்டலம் இருக்குங்களா, அந்த சூரிய மண்டலம் எந்த வகையான ஒரு விண்மீன் திரள் தானா, கோடிட்ட ஒரு சுருள் விண்மீன் திரள் அமைப்பை கொண்டதாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ சரி கைஸ், இதுவரையில் இந்த வீடியோ போதும். ஏன்னா அடுத்த வீடியோவில் செம கண்டென்ட் இருக்குது, அதை நம்ம தனியாகவே பார்க்கலாம். ஸோ இதுவரையில் இந்த வீடியோ போதும். இப்போ நம்ம பார்த்ததை மட்டும் ஒரு ரிவிஷன் போல் கொடுத்துடலாம். விண்மீன் திரள்கள் தான் பார்த்தோம். ஸோ விண்மீன் திரள்கள்லாம் என்னன்னா, பெருவெடிப்புக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னா, ஈர்ப்பு விசையால் இந்த வாயுக்கள், மேகங்கள், தூசுக்கள், நட்சத்திரங்கள் எல்லாம் ஒன்றா இழுக்கப்பட்டு ஒரு அமைப்பாக உருவாச்சு. அதை தான் நம்ம விண்மீன் திரள், அந்த தொகுப்பு தான் விண்மீன் திரள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா அதனோட வடிவத்தை பொறுத்து பார்த்தா வகைப்படுத்தியிருந்தாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா சுழல் விண்மீன் திரள், நீள்வட்ட விண்மீன் திரள், தட்டை சுழல் மற்றும் ஒழுங்கற்ற விண்மீன் திரள் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம். அதில் நம்ம சுருள் விண்மீன் திரள் தாங்க பார்த்தோம். இது பார்த்தோன்னா சுருள் வடிவம் பார்த்தோன்னா நட்சத்திரங்கள், வாயுகளாக இருந்து ஒரு வட்டு வடிவத்தில் பார்த்தோன்னா சுழலக்கூடிய அமைப்பில் காணப்படுத்த சுழல் விண்மீன் திரள்னு பார்த்தோம். இது ஒரு சக்கரம் போல் வரும், சுழல்ற வடிவத்தில் இருக்கும். இதில் புது வகையான நட்சத்திரங்கள் எல்லாமே இதில் தான் இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதனால் இது ரொம்ப வெப்பமாகவும் ஒளியாகவும் இருக்கக்கூடியதாக இருக்குன்னு பார்த்தோம். அடுத்து நம்ம பார்த்தது நீள்வட்ட விண்மீன் திரள். நீள்வட்டம்னா கிட்டத்தட்ட நீள்வட்ட வடிவத்திலையோ அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஒரு மென்மையான உருவத்திலே காணப்படக்கூடிய ஒரு விண்மீன் திரள் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இது 3 விதமான பரிமாணங்களை கொண்டதாக இருக்குன்னு பார்த்தோம். அதிக வயதுடைய நட்சத்திரங்கள் எல்லாமே எங்கே தான் காணப்படுது, இந்த நீள்வட்ட விண்மீன் திரள்களில் தான் காணப்படுது அப்படின்னு நம்ம பார்த்தோம். அது முக்கியமான கீழ் பாயிண்ட். ஓகேங்களா? அதே போல் இந்த விண்மீன்கள் கொத்து கொத்தாக காணப்படும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அடுத்து நம்ம ஒழுங்கற்ற விண்மீன் திரள்கள் பார்த்தோம். ஒழுங்கற்ற விண்மீன் திரள்கள் பார்த்தோன்னா இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒழுங்கான வடிவத்தில் இருக்கிறதுல, அதாவது நடுமதி அதிகமாகவோ இல்லை கம்மியாகவோ அது மாதிரிலாம் இல்லாமல் கசம்சான் ஒரு ஒழுங்கான வடிவத்தில் இருக்கும். இது என்னன்னா முன்னொரு காலத்தில் பார்த்தா ஒரு சுருள் விண்மீன் திரளாவோ இல்லை நீள்வட்ட விண்மீன் திரளாவோ இருந்திருந்து அதுக்கப்புறம் என்னவாயிருக்கும், வெளிப்புற ஈர்ப்பு விசையால் ஒரு ஒழுங்கற்ற வடிவமாக இது மாறி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஸோ இதில் தூசுக்களும் வாயுக்களும் தான் அதிகமாக காணப்படுது அப்படின்னு நம்ம பார்த்தோம். அடுத்து நம்ம பார்த்தது கோடிட்ட சுருள் விண்மீன் திரள். இது பார்த்தீங்கன்னா சுருள் விண்மீன் திரள் தான். ஆனால் அது சென்ட்ரல் என்ன இருக்கும், நட்சத்திரங்கள் ஒரு கோடு எடுத்த போல ஒரு அமைப்பு இருக்கும். அதை தான் நம்ம கோடிட்ட சுருள் விண்மீன் திரள் அப்படின்னு நம்ம பார்த்தோம். நீங்கள் 3 சுருள் விண்மீன் திரளை கண்டுபிடிச்சிங்கன்னா அதில் 1 அல்லது 2 என்ன இருக்கும், சென்ட்ரலில் கோடு போடப்பட்டதாக இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். நம்ம வாழக்கூடிய நம்ம சூரிய மண்டலமும் பார்த்தீங்கன்னா ஒரு கோடிட்ட சுருள் விண்மீன் திரள் தான், வகையை சேர்ந்தது தான் அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஓகே, இதுவும் முக்கியமான கீ பாயிண்ட், அதையும் நோட் பண்ணிங்க. ஓகேங்களா? சரி கைஸ், இப்போ இந்த வீடியோக்கான கொஸ்டின் உங்களுக்கு சொல்லணும் இல்லைங்களா? ஸோ இந்த வீடியோக்கான கொஸ்டின் தமிழில் உங்களுக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிழவனும் கடலும் அப்படின்ற நூலின் ஆசிரியர் யார்? ஓகேங்களா? ஸோ கிழவனும் கடலும் அப்படின்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்றத உங்களுக்கான கொஸ்டின். ஸோ சயின்ஸில் உங்களுக்கான கொஸ்டின் என்னன்னா, ஸோ அண்டத்தை இங்கிலீஷில் கேலக்ஸி அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ அந்த கேலக்ஸி அப்படின்றது பார்த்தீங்கன்னா கேலக்ஸியா அப்படின்ற வேர்டில் தான் வந்தது. அந்த கேலக்ஸியா என்பது எம்மொழிச்சொல் அப்படின்றத உங்களுக்கான. ஓகேங்களா? கேலக்ஸியா என்பது எம்மொழிச்சொல் அப்படின்றத உங்களுக்கான கொஸ்டின். அதுக்கான ஆன்சரை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ அடுத்து ஜிகேல உங்களுக்கான கொஸ்டின். ஸோ ஜிகேல உங்களுக்கான கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உருளும் கோல் என அழைக்கப்படுவது எது? என்னதுங்க? உருளும் கோல் என அழைக்கப்படுவது எது அப்படின்றத உங்களுக்கான கொஸ்டின். ஸோ அதுக்கான ஆன்சரை நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ தேங்க்யூ கைஸ். அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.